ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கோல்ட் அண்ட் காஃப் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும்போது அந்த பாடி பெயின், ஃபீவர் எல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்குன்னு சிம்பிளாக ஒரு கஷாயம் பண்ணலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். இது பாருங்கள், இது வந்து வெத்தலை. நான் ஒரு 20 ரூபாய்க்கு வெத்தலை வாங்கிட்டு வந்தேன். அதில் ஒரு பாதி மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மீதி எடுத்திருக்கேன். வெத்தலையை கழுவிட்டு கையை வச்சு இப்படி பிச்சு பிச்சு போட்டிருக்கேன். சரியா? இதோட மஞ்சள், இந்தளவு மஞ்சள் போக குழந்தைங்களுக்குனா கம்மியாக ஆட் பண்ணுங்கள். இல்லை பெரிய ஆள் கொடுக்குறதுக்கு அப்படின்னா பெப்பர். இது நிறைய போடும்போது தான் நல்லது. காட்டமாக இருக்கும், வேண்டான்னு நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு இது முங்குற அளவுக்கு தண்ணி, இதை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா திக்காகி வெத்தலையோட சாறு ஃபுல்லாக உள்ளே இறங்கட்டும். லாஸ்ட்டில் வந்து வேணும்னா ஒரு கல் உப்பு, ஒரு பீஸு, ஒரு சின்ன டாட் அளவு மட்டும் எடுத்து ஒரு பிஞ்ச் உள்ளே போட்டு நல்லா அப்படியே சூடோடு குடிக்கலாம். உப்பு போடாட்டியுமே நல்லா தான் இருக்கும். ஹெவி இம்யூனிட்டி கொடுக்கும், பாடி பெயினை நிப்பாட்டும், ஃபீவரை திரும்ப வர விடாது. இப்போ கொதிக்க வச்சுட்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். நல்லா கொதித்து கொஞ்சம் திக்கானோன்னே குடிக்கும்போது நல்லா சத்து அதில் உள்ளே இருக்கும். வீட்டில் வந்து துளசியோ ஓமவல்லி இலையோ இருக்குன்னா அதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்னும் டபுளாக இருக்கும் எஃபெக்ட்ஸு. ஃபீவர் திரும்பாது, சளி நல்லா இறங்கிரும், பாடி பெயினே இருக்கவே இருக்காது. ப்ரிவென்ட் பண்ணிடலாம், நம்ம ஃபீவர் வராமையும் ப்ரிவென்ட் பண்ணிடலாம். இது நல்லா கொதிச்ச அப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போது ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. ஃபில்ட்ரு பண்ண லிக்விடு எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதோட வந்து இந்த மாதிரி இவ்வளோதான், இந்த அளவு மட்டும் உப்புக்கல் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். பொதுவாகவே வந்து வீட்டில் பண்ணுற எந்த ஒரு ரெமடியாக இருந்தாலும் சரி, பர்டிகுலர்லி வந்து ஒரு லீஃப் அரைச்சி அதுலேருந்து ஜூஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து கல்லுப்பு வந்து ஒரு பிஞ்ச் போட்டு கொடுக்குறது வழக்கம். இது மாதிரி பண்ணால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.